ஸோ மழை அதிகமாக பெய்கிற டைமில் நம்ம வீட்டில் வளர்க்குற ஃபின்ச்சஸ் அண்ட் லவ் பேர்ட்ஸோட சிக்ஸை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு முன்னாடி மழை டைமில் நம்ம வீட்டில் வளர்க்குற பேர்ட்ஸை எப்படி கேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். மழை காலமாக இருந்தாலும் சரி, அதிகப்படியான குளிர்காலமாக இருந்தாலும் சரி, நான் சொல்ல போகிற இந்த 2 டிப்ஸ், லவ் பேர்ட்ஸ் அண்ட் ஃபின்ச்சஸ் காமனான 2 டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு பானை வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பானையில் இருக்கிற குஞ்சுகள் மூலமாக வர்ற வேஸ்ட்டு அந்த பானை உள்ளே தங்கியிருக்கும். இந்த மழை டைமில் பானையும் ஜில்னஸாக இருக்கும், ப்ளஸ் அந்த சிக்ஸோட வேஸ்ட்டும் அந்த ஜில்னஸோடு சேர்ந்து பானை ரொம்ப டஸ்ட் ஆகிரும், ரொம்ப நசுன்னு இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம டெய்லி சிக்ஸை வெளியில் எடுத்துகிட்டு பானையை க்ளீன் பண்ணி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி ஈரப்பதத்தை உறிஞ்சிற மாதிரியான வேஸ்ட்டு, அதாவது வுட் வேஸ்ட்டு இல்லை மண், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நம்ம போட்டு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சிக்ஸுக்கு கொஞ்சம் ஹீட்டும் ப்ரொடியூஸ் ஆகி கிடைக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் சிக்ஸ் வெளியேற்றுற கழிவுகள் அதில் தங்கிடும். இப்போது ஃபின்ச்சஸில் சிக்ஸ் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரையிலும் ஃபின்ச்சஸோட கேஜை க்ளோஸ் பண்ணியே வைங்க. இந்த மழை காலம் இல்லை இந்த குளிர் ஃபுல்லாக நிற்கிற வரையிலும் முடிஞ்ச வரையிலும் க்ளோஸ் பண்ணியே வைங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிகமான நெஸ்டிங் மெட்டீரியல் நீங்கள் அந்த பேரண்ட்டு, அது சிக்ஸோட பேரண்ட்டுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம். அப்படி ப்ரொவைட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பேரண்ட்டு அந்த நெஸ்டிங் மெட்டீரியலை எடுத்துகிட்டு போயிட்டு சிக்ஸுக்கு எந்தவித பாதிப்புமே இல்லாமல் அந்த நெஸ்டிங்கை இன்னும் கொஞ்சம் பில்டு பண்ணும். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த கூலிங், மழை காலத்தில் இருக்கிற கூலிங் உள்ளே போகாமல் பாதுகாக்கும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.